பக்தனே, திருச்செந்தூர் கடலின் முடிவில்லா பரப்பு எப்படி விண்ணையும் மண்ணையும் ஒன்றாக்கி நிற்கிறதோ, அதுபோல உன் வாழ்க்கையிலும் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை முழுமையாக்கவே நான் அமைத்த திட்டம் என்பதை நீ உணர வேண்டும். இன்று உன் நெஞ்சை அழுத்தும் பாரங்கள் நாளை உன் தோள்களை வலிமையாக்கும். இன்றைய மௌனம் நாளைய ஞானமாக மலரும். ஏனெனில் மனிதன் சுகத்திலல்ல, சோதனையில்தான் தன்னை அறிகிறான். நீ தனியாக போராடுகிறேன் என்று எண்ணும் தருணங்களில் கூட உன் நிழலாய் நான் உன்னுடன் நடக்கிறேன். உன் மனத்தில் எழும் நல்ல எண்ணங்களெல்லாம் என் அருளின் பிரதிபலிப்பே. உலகம் அளவிடும் வெற்றி சிறியதாக இருந்தாலும் தர்மத்தின் பாதையில் நீ நிமிர்ந்து நிற்பதே எனக்கு பெரும் திருவிழா. உன் நேர்மையே எனக்கு கொடி, உன் பொறுமையே எனக்கு தேரோட்டம். பிறர் உன்னை புரியாமல் குற்றம் சாட்டினாலும் கோபத்தில் கருகாதே, மௌனத்தில் சிதையாதே. காலம்தான் உண்மையின் தூதன் என்பதை நினை. உண்மை தாமதமாக வந்தாலும் அது வலிமையோடு வந்து நிற்கும். நீ இழந்ததாக நினைக்கும் வாய்ப்புகளெல்லாம் முடிவல்ல, உன்னை இன்னும் உயர்ந்த பாதைக்கு அழைக்கும் திருப்பங்கள். சில கதவுகள் மூடப்படுவது புதிய கதவுகள் திறக்கப்படுவதற்கே. அகந்தை உன் இதயத்தில் நுழைய விடாதே, அது அறிவை மங்கச் செய்யும். பயம் உன் மனத்தை பிடிக்க விடாதே, அது செயலை முடக்கிவிடும். அதற்கு பதிலாக பணிவை அணை, நம்பிக்கையை வளர்த்து உழைப்பை வழிபாடாக்கு. உறவுகள் தூரமானாலும் துணைகள் விலகினாலும் நீ தனிமையிலில்லை. தாயின் கருணை உன்னை தழுவ, தந்தையின் ஒழுக்கம் உன்னை நிலைநிறுத்த நான் உன் உள்ளத்தில் சுடராய் எரிகிறேன். நீ வீழ்ந்த இடத்தில் நின்று அழாதே, அதையே படிக்கட்டாக்கி மேலேறு. ஏனெனில் ஒவ்வொரு வீழ்ச்சியும் உன் வலிமையை நினைவூட்ட வந்த ஆசானே. உன் கண்ணீரை கடலிடம் ஒப்படை, உன் பயத்தை காற்றிடம் விடு, உன் பிரார்த்தனையை உன் செயலாக மாற்று. அப்போது உன் வாழ்க்கை என் அருளால் வழிநடத்தப்படும். பொறுமையுடன் செயல் செய், கடமையை நெஞ்சார செய்து பலனை எனக்கு ஒப்படை. காலம் கனியும்போது நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வந்து உன் வாழ்வில் திருச்செந்தூர் கடலைப் போல ஆழமாகவும் நிலைத்ததாகவும் குடிகொள்ளும்.